குட் மார்னிங். இப்போ வந்து நம்ம அடுத்த செஷனில் வந்து MEPயை பற்றி நம்மளோட சில்லர்ஸ் வந்து HVAC சில்லர்னா என்ன, HVAC லூப்னா என்ன அப்படின்றது வந்து இந்த செஷனில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த செஷனை வந்து நான் ரெண்டாக டிவைட் பண்ணி உங்களுக்கு வந்து நான் சென்ட் பண்ணுறேன். இந்த செஷன்ஸ் மேபி 2ஆக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து செஷன்ஸ் வந்து ஆரம்பிக்கும் போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து போன செஷன் வரையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன் என்னென்ன இருக்கும், இல்லை என்ன மாதிரியான இது ப்ராசஸ்லாம் இருந்தது அப்படின்றது. இந்த செஷன்ஸில் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த ப்ராசஸ்லாம் எப்படி வந்து யூஸ் ஆகும், இல்லை இந்த ப்ராசஸ்லாம் எதனால வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்றது எல்லாத்தையும் வந்து இந்த செஷனில் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அந்த HVAC அப்படின்றது போன செஷனில் நான் வந்து உங்களுக்கு பிரான்ச் பாக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி நான் காட்டணும்னு இருந்தேன். பிரான்ச் பாக்ஸ் அப்படின்னு போது போன செஷனில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த பிரான்ச் பாக்ஸ் அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொரு டைம்ல வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் ஹீட்டிங் இல்லை ஒவ்வொரு டைப் ஆஃப் கூலிங் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நார்மலான ஒரு டைம்ல வந்து எப்படி வந்து கூலிங் நடக்கும் அப்படின்றது. இப்போ சப்போஸ் எனக்கு வந்து ஹீட்டிங் தான் தேவை, இல்லை எனக்கு வந்து கூலிங் தான் தேவை. அந்த டைம்ல நான் என்ன பண்ணலாம், நான் வந்து ரூம் வந்து ஹீட் பண்ணலாம். தனித்தனியா ஹீட்டிங் இல்லை தனித்தனியா கூட கூலிங் இது எல்லாமே நடக்கும். நான் வந்து போன செஷன்ல உங்ககிட்ட சொன்ன மாதிரி எப்படி வந்து நம்மளால வந்து ஒரு ரூமை வந்து, இப்போ உங்களுக்கு வந்து இந்த ரூமை வந்து எனக்கு வந்து இந்த ரூமை வந்து ஹீட்டிங்கும் பண்ணலாம், அட் த சேம் டைம் எனக்கு வந்து இந்த ரூமை என்ன பண்ணும், கூலிங்கும் பண்ணும். எனக்கு வந்து இந்த ரூமை வந்து ஹீட்டிங் பண்ணணும், இல்லை எனக்கு வந்து இந்த ரூமை கூலிங் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி நம்மளோட அந்த வேப்பர் கம்ப்ரெஷன் சைக்கிளில் பைபாஸ் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த ரூம் வந்து எனக்கால கூலிங்கும் பண்ணலாம், அதே டைம் எனக்கு வந்து ஹீட்டிங் பண்ணலாம். இந்தியாவை பொறுத்தவரையும், நம்மளோட இந்தியன் கிளைமேட்டை பொறுத்தவரையும் நம்ம வந்து இந்த ரூமை வந்து ஹீட்டிங்கும் பண்ண தேவையில்லை, அதே டைம்ல வந்து கூலிங்கும் ஹீட்டிங் பண்ண தேவையே இல்லை. இந்தியன் கிளைமேட் பொறுத்தவரை மேபி அந்த நார்த்தன் சைட்ஸ் அப்படின்னு வரும்போது நம்மளோட நியூ டெல்லி அந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல ஸ்டேட் நியூ டெல்லி அந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு நவம்பர்ல இருந்து ஒரு ஆகஸ்ட் வரையும் வந்து, ஒரு ஆகஸ்ட் இல்லை நவம்பர்ல இருந்து ஆல்மோஸ்ட் ஒரு பிப்ரவரி மார்ச் வரையும் கூலிங் வந்து ரொம்ப கூலா இருக்கும். அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம வந்து ஹீட்டிங் பண்ணணுமே தவிர மித்த டைம்ல எல்லாம் வந்து கூலிங் தான். அந்த டைம்ல கூட ஸ்வெட்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இந்தியன் இதுல வந்து ஹீட்டிங்க்கு வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஏன்னா இந்தியாவில் வந்து ஹீட்டிங் அப்படின்றது ரொம்ப வந்து யாருமே வந்து ரொம்ப இதுவா வந்து வேல்யூ பண்ணி ஹீட்டிங் வந்து பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட இது அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, ஹீட்டிங் பண்ண மாட்டோம், கூலிங் தான் பண்ணும். ஆனா இப்போ ஒரு யூஎஸ்லாம் நீங்க போனீங்கன்னா தெரியும், அங்க ஹீட்டிங்கும் பண்ணோம் அப்படின்னு கூலிங்கும் பண்ணோம். சம்மர் டைம்ல வந்து டெம்பரேச்சர் ஆல்மோஸ்ட் 30 டிகிரி 32 டிகிரி 33 டிகிரி போகும். அதே மாதிரி ஏன்னா அந்த இது 33 டிகிரி அப்படின்றது அவங்களுக்கு வந்து அது வந்து நார்மல் டெம்பரேச்சர் கிடையாது. ஆனா நம்மளை பொறுத்த அவங்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு ஹாட்டான டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லி. அந்த டைம்ல அவங்களுக்கு வந்து கூலிங் தேவைப்படும். அதே மாதிரி வின்டர் டைம்ல ஒரு நவம்பர்ல இருந்து டிசம்பர் வரையும் அப்படின்ற அந்த டைம்ல வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 7 டிகிரி இல்லை 5 டிகிரி அந்த ரேஞ்சில் வரும். 7 டிகிரி இல்லை 5 டிகிரி இந்த ரேஞ்சில் வரும்போது அவங்களுக்கு கூலிங்கும் பண்ணும், ஹீட்டிங்கும் பண்ணும். அந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹீட்டிங் ப்ளஸ் கூலிங் வந்து நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஹீட்டிங் ப்ளஸ் கூலிங் அப்படின்றது வந்து அவங்களுக்கு பண்ணும்போது ரெண்டுமே நம்ம பைபாஸ் லைன்லாம் யூஸ் பண்ணி சாலினாய்டு வால்வ், ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாலினாய்டு வால்வெல்லாம் யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து பண்ற மாதிரி இருக்கும். சாலினாய்டு வால்வெல்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன வந்து ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சாலினாய்டு வால்வெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து நீங்க வந்து இந்த சாலினாய்டு வால்வ்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நிறைய பைபாஸ்லாம் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 2-3 பைபாஸ் நீங்க வந்து கொடுக்கலாம். வர ஹீட்டிங்க்கு ஒரு வந்து பைபாஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்க வந்து கூலிங்க்கு நீங்க வந்து ஒரு பைபாஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்து நீங்க வந்து பைபாஸ்லாம் சாலினாய்டு வால்வ் யூஸ் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து டாபிக் உள்ள வந்து வருவோம். HVAC லூப் அப்படின்றதா இந்த டாபிக். HVAC லூப் அப்படின்னு சொல்லும்போது HVAC ஹீட்டிங் வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம் வந்து எதுக்கு டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து பார்த்தோம். HVAC சிஸ்டம்ல வந்து
நிறைய டைப். ஸோ பேசிக் காம்பனன்ட்ஸ் ஆஃப் ஹெச்விஏசி சிஸ்டம் அப்படி இது வந்து உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது எல்லாத்தையும் வந்து நான் இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ பேசிக் காம்பனன்ட்ஸ் ஆஃப் ஹெச்விஏசி சிஸ்டம் மிக்சட் ஏர் பிளீனம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மிக்சட் ஏர் பிளீனம் அப்படின்னா என்னது? ஸோ ஒரு மிக்சட் ஏர் பிளீனம் அப்படின்னா, ஏர் பிளீனம் அப்படின்றது உங்களுக்கு வந்து மேபி புதுசா இருக்கும். பிளீனம் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஒவ்வொரு காம்பனன்ட்ஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கு வந்து இல்லை அப்போதான் உங்களுக்கு வந்து டக்டிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ன அப்படின்றதெல்லாம் புரியும். ஸோ பிளீனம் பாக்ஸ், இந்த பிளீனம் பாக்ஸ் இன் ஹெச்விஏசி அப்படின்றது வந்து என்னன்னு பாருங்க. ஸோ இதுதான் ஒரு பிளீனம் பாக்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இது என்ன பிளீனம் பாக்ஸ்னா என்ன அப்படின்றது வந்து பார்த்தோம்னா, நான் வந்து டக்ட் வந்து டிசைன் வந்து உங்களுக்கு வந்து வரைஞ்சுக்க. டக்ட் வந்து எப்படி நான் நிறைய வாட்டி வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஃபால் சீலிங். ஸோ இது வந்து ஃபால் சீலிங்னு வச்சுக்கோங்க. இது வந்து ரூம். ஸோ இங்கே வந்து ஏர் டெர்மினல் நான் வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஏர் டெர்மினல் ஃபிட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஏர் டெர்மினல் ஃபிட் பண்ணும்போது டக்ட் வந்து ஓகே, டக்ட் மேல இருந்து இந்த ஃபால் சீலிங்குள்ள வந்து டக்ட் வருது. ஸோ டக்ட் வரும்போது இந்த டக்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டா போகும். ஏன்னா இந்த இடத்துல எல்லாத்துலயும் வந்து என்ன பண்ணும், இங்கே ஒரு ஏர் டெர்மினல் இருக்குன்னா இங்கே வரையும் டக்ட் மூவ் ஆகும். ஆனா இங்க வரையும் டக்ட் போகும். ஆனா ஏர் டெர்மினல் இங்க தான் இருக்கும். ஸோ இந்த டக்டையும் ஏர் டெர்மினலையும் நான் வந்து சேர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளீனம் பாக்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த பிளீனம் பாக்ஸ் யூஸ் பண்ணி நீங்க வந்து பாருங்க, இதுல வந்து ஒரு பிளீனம் பாக்ஸ்ல 2-3 அவுட்லெட் இருக்கு. ஸோ ஒரு பிளீனம் பாக்ஸ்ல ஒரு இதுல வந்து டக்டை வந்து நீங்க இங்க ஒரு ரவுண்டா கட் பண்ணிட்டு அந்த கட் பண்ண இடத்துல வந்து நீங்க வந்து பிளீனம் பாக்ஸை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்சர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க நீங்க வந்து இந்த டிஃப்யூசரை இந்த மாதிரி டிஃப்யூசரை கொடுத்துடலாம். ஸோ இந்த பிளீனம் பாக்ஸ் யூஸ் என்னன்னா, ஒரு பிளீனம் பாக்ஸ் வந்து இப்போ நடுவில் ஒரு பிளீனம் பாக்ஸ் வச்சுக்கோங்க. இந்த பிளீனம் பாக்ஸுக்கு 2-3 அவுட்லெட், இங்க ஒரு அவுட்லெட், அதே மாதிரி இங்க ஒரு அவுட்லெட், அதே மாதிரி இங்க ஒரு அவுட்லெட். ஸோ மேல இருந்து டக்ட் வருது. ஸோ இந்த சிங்கிள் பிளீனம் பாக்ஸ் வச்சுக்கிட்டு இந்த டக்ட்ல இருந்து நீங்க இந்த டக்ட்ல இருந்து ஏர் இங்க வந்துட்டு ஆனா நீங்க வந்து இந்த 3 இடத்துல வந்து அவுட்லெட் கொடுக்குறான். ஸோ அதுதான் இந்த பிளீனம் பாக்ஸ். பிளீனம் பாக்ஸ்ன்றது ஒரு டக்ட், ஒரு சின்ன டக்ட் மாதிரி. ஸோ இந்த சின்ன டக்ட் வச்சுட்டு நீங்க வந்து எப்படி வந்து நீங்க வந்து உங்களோட ஏர் ஃப்ளோ வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் பிளீனம். ஸோ பிளீனம் பாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து தேவைப்படும். நம்ம வந்து ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நான் சொல்றேன் பிளீனம் பாக்ஸ் எப்படி வந்து தேவைப்படும் அப்படின்றதெல்லாம். ஓகே, ஸோ இதுதான் பிளீனம் பாக்ஸ்ன்றது ஒரு டக்ட்ல இருந்து காத்தை வந்து அதுக்குள்ள வச்சுட்டு டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ல ஒரு இல்லாட்டி ஒரு ஜாயினிங் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து பிளீனம் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்கா பாருங்க, பிளீனம் பாக்ஸ் இது வந்து சப்ளை பண்ண. ஸோ இந்த ஒரு சிங்கிள் பிளீனம்ல எவ்வளவு வந்து நம்ம வந்து இது கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நீங்க வந்து லாஜிக் ரீசனபிளா பார்த்தோம்னா உங்களால முடியாது. ஸோ இந்த டக்ட் இங்க வரணும், அடுத்து அப்புறம் இங்க வரணும். ஸோ ஒரு பிளீனம் யூஸ் பண்ணா நீங்க எந்த சைடு வேணாலும் அந்த பிளீனம் வச்சுட்டு நீங்க வந்து கனெக்ட் பண்ணலாம். ஓகே, அடுத்தது பிளீனம் பாக்ஸ் வந்து என்னன்றது பார்த்துட்டோம். பேசிக் காம்பனன்ட்ஸ் ஆஃப் ஹெச்விஏசி சிஸ்டம், அதே மாதிரி ஹெச்விஏசி லூப் அந்த செஷன். ஸோ அதே நான் சொல்றேன், பேசிக் காம்பனன்ட்ஸ் ஆஃப் HVAC சிஸ்டம் அப்படின்றது. ஸோ பேசிக் காம்பனன்ட்ஸ் ஆஃப் HVAC சிஸ்டம். அடுத்தது மிக்சட் ஏர் பிளீனம் இல்லை அவுட்டோர் ஏர் கண்ட்ரோல் அப்படின்றத சொன்னோம். அதே மாதிரி ஏர் ஃபில்டர். ஸோ ஏர் ஃபில்டர்னா ஒன்றுமே இல்லை, வெளியில இருக்கிற பேட் ஏர் வந்து எப்பவுமே எந்த காரணத்துக்கு கொண்டும் உள்ள வரக்கூடாது. அதனால ஒரு ஃபில்டர் மாதிரி ஒன்று வச்சிருப்போம். ஸோ இது வந்து அவுட்டோர் யூனிட்ல தான் மோஸ்ட்லி வச்சிருப்போம். அதே மாதிரி இன்டோர் யூனிட்ல வந்து மோஸ்ட்லி வைக்க மாட்டோம். ஏர் ஃபில்டர்னா நீங்க பார்த்துருப்பீங்க, பைக்ல அதுல பெட்ரோல் அந்த மாதிரி இதுல கூட யூஸ் பண்ணாங்க பைக்ல ஏர் ஃபில்டர்ஸ். ஸோ இந்த ஃபில்டர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏர் வரும்போது அந்த ஏரை வந்து என்ன பண்ணும், அந்த ஏரை வந்து உள்ள வரும்போது அந்த டஸ்ட் எல்லாம் வந்து இந்த ஃபில்டர்ல அக்குமுலேட் ஆயிரும். ஸோ இதுதான் ஏர் ஃபில்டர். ஏசிக்கு முன்னாடி கூட யூஸ் பண்ணியிருப்பாங்க ஏர் ஃபில்டர், டஸ்ட் ஃபில்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இன்டோர் யூனிட்ல ஸ்பிளிட் ஏசியோட ஃப்ரண்ட்ல கூட யூஸ் பண்ணி அதை எடுத்து நம்ம வந்து வாஷ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து இந்த ஏர் ஃபில்டர் வந்து அப்பப்போ நம்ம வந்து வாஷ் பண்றது நல்லது அப்படி. ஓகே, அடுத்தது சப்ளை ஃபேன். ஸோ சப்ளை ஃபேன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ சப்ளை ஃபேன்னா காற்றை வந்து நான் சொன்ன மாதிரி ஸோ டக்ட் வந்து இப்படி இருக்கும். ஸோ இது வந்து அதோட யூனிட், அதோட நம்மளோட அவுட்டோர் யூனிட்டு. ஸோ இந்த சைட்ல இருந்து காற்று வந்து வெளியில, இது வந்து பேக்கேஜ்டு ஏசி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது வந்து பேக்கேஜ்டு ஏசி.
ஸோ பேக்கேஜ்டு ஏசி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோட்டு இது வந்து டக்ட் யூனிட். ஸோ சப்ளை வந்து இந்த சைட்ல இருந்து, ஸோ இந்த சப்ளை வரணும்னா ஒரு ஃபேன் இங்க இருந்து ரொட்டேட் ஆயிட்டு தானே இந்த சப்ளை வந்து வெளியில வரணும். ஸோ இந்த ஃபேன் வந்து காற்று வெளியில அனுப்புறதுக்கு ஒரு ஃபேன் இருக்கும், அதுதான் சப்ளை ஃபேன். இது ஏசிக்குள்ள இருக்கும். அதே மாதிரி எக்ஸாஸ்ட் ஒரு ரிலீஃப் ஃபேன் அப்படின்னு. ஸோ எக்ஸாஸ்ட் ஃபேன்னா ரிட்டர்ன் வரணும்னா ஒரு ஃபேன் வந்து ரிட்டர்னா திருப்பி சுத்தணும், அது வந்து காற்று வந்து வெளியில இருந்து உள்ள இழுக்கணும். ஸோ அந்த மாதிரி காற்று உள்ள இழுக்கணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ஃபேன் வந்து ரிட்டர்ன் ஃபேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ரிட்டர்ன். அதே மாதிரி அவுட்டோர் ஏர் இன்டேக். ஸோ இது ரெண்டுமே ஒன்னா தான் வரும். அடுத்தது டக்ட். ஸோ டக்ட்ன்றது நீங்க வந்து போட்டோவா பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, நீங்க போட்டோ கூட பார்த்துருப்பீங்க. நான் ஆல்ரெடி டக்ட் அப்படின்றது காட்டியிருக்கேன். ஸோ டக்ட்னா ஒண்ணுமே ஒரு ஜிஐ ஷீட்டு தான் டக்ட். ஸோ இதுதான் ஒரு டக்ட். டக்ட்னா ஒண்ணுமே இல்லை, ஏரை வந்து உள்ள வந்து எப்படி வந்து ஒரு ஏரை வந்து எடுக்கிறாங்க அப்படின்றது தான் ஒரு டக்ட். ஸோ எப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஏர் வந்து உள்ள போகணும். ஸோ உள்ள போகும்போது ஃப்ரீயா போகணும். ஒரு பைப்பில் வந்து நம்ம வந்து ஒரு பைப்பெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, காற்று போகணும்னா ஒரு இந்த மாதிரி டக்ட் யூஸ் பண்ணணும். இது வந்து ரெக்டாங்குலர் டக்ட் இருக்கு, ரவுண்ட் டக்ட் இருக்கு, அதே மாதிரி ஃபிளெக்சிபிள் டக்ட் இருக்கு. ஸோ ரெக்டாங்குலர் டக்ட்ன்றது வந்து இந்த டக்ட். இப்போ நான் காட்டினது தான் ரெக்டாங்குலர் டக்ட். இப்போ நீங்க பாக்குறது படிக்கிறது இது எல்லாமே ரெக்டாங்கிள். ஸோ ரெக்டாங்குலர் டக்ட்னா நீங்க வந்து இந்த மாதிரி இது எல்லாமே ரெக்டாங்கிள் ஷேப் தான். ரெக்டாங்குலரா எப்படி இருக்கும் இதெல்லாம் ரெக்டாங்குலர் டக்ட். ஸோ இந்த டக்ட் இதுதான் டக்ட். ஓகே, அடுத்தது ரவுண்ட் டக்ட் இருக்கு, பைப்பு மாதிரி இருக்கும், ரவுண்ட் டக்ட். ஸோ இந்த மாதிரி டக்ட். ஸோ இது வந்து ரவுண்ட் டக்ட்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் ரீசெண்டா வந்து மால்ஸ்ல வந்து கொஞ்சம் இந்த மாதிரி யூஸ் பண்றாங்க ரவுண்ட் டக்ட். ஸோ எப்பவுமே ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரவுண்ட் டக்டை விட பெனிஃபிட் எஃபிஷியன்சி எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரெக்டாங்குலர் டக்டுக்கு தான். ஓகே ஓகே, அடுத்தது ரவுண்ட் டக்ட். அதுக்கப்புறம் என்ன டக்ட்? ரவுண்ட் டக்ட் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபிளெக்சிபிள் டக்ட்னு ஒரு டைப் ஆஃப் டக்ட் இருக்கு, ஃபிளெக்சிபிள் டக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. FLEXIBLE ஃபிளெக்சிபிள் டக்ட். ஓகே, ஸோ ஃபிளெக்சிபிள் டக்ட்னா இந்த மாதிரி இருக்கும், அது வந்து எப்படி வேணாலும் நீங்க வந்து யூஸ் பண்ணி. ஸோ ஃபிளெக்சிபிள் டக்ட் இது வந்து ஆக்சுவலா FD ஃபிளெக்சிபிள் டக்ட் வந்து இது வந்து டிஃப்யூசருக்கு யூஸ் பண்ற மாதிரி. இது வந்து நான் இது ஆக்சுவலா வேற மாதிரி, இது வந்து இதுக்கு வேற யூசஸ் எல்லாம் இருக்கு, இதை நான் அப்புறமா சொல்றேன் நான். ஸோ அடுத்தது ஓகே ஓகே, இப்போ வந்து டக்ட் டெர்மினல் டிவைசஸ். ஸோ ஏர் டெர்மினல் டிவைசஸ் நான் சொன்ன மாதிரி. ஸோ ஏர் டெர்மினல் நிறைய டைப் இருக்கு. ஏர் டெர்மினல், சப்ளை ஸ்கொயர் டிஃப்யூசர், ஏர் டெர்மினல். இந்த டெர்மினல் இதோ இது இது இங்க இருக்கு பாருங்க, இதான் ஏர் டெர்மினல், சப்ளை ஏர் டிஃப்யூசர். ஸோ இது வந்து ஸ்கொயர் டிஃப்யூசரு, இதுதான் ஏர் டிஃப்யூசர். இதுலயே வந்து ரவுண்ட் இருக்கு, இதுலயே ரவுண்ட் டிஃப்யூசர் இருக்கு. இது வந்து ரவுண்ட் டிஃப்யூசர், ரவுண்டா வந்து இது வரும். ஸ்கொயர்லயே வந்து 2-3 டைப் இருக்கு, 2 வே இருக்கு, 1 வே இருக்கு, 2 வே இருக்கு, 3 வே இருக்கு, 4 வே இருக்கு, அதெல்லாம் சொல்றேன். அதுக்கப்புறம் சப்ளை ஸ்கொயர் டிஃப்யூசர், கிரில் கிரில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரில் டிஃப்யூசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிரில் டிஃப்யூசர்னா இந்த மாதிரி ட்ரெயின்ல ஏசி கம்பார்ட்மெண்ட்லாம் போனீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் இருக்கும் டிஃப்யூசர். இதுக்குள்ள இருந்து தான் காத்து வரும். டக்ட் எங்க முடியுதோ அந்த இடத்துல வந்து இதை வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து கிரில் டிஃப்யூசர். அதே மாதிரி லீனியர் ஸ்லோட் டிஃப்யூசர் அப்படின்னு சொல்லுவாங்க, லீனியர் SLOT ஸ்லோட், லீனியர் ஸ்லோட் டிஃப்யூசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லீனியர் ஸ்லோட்னா பெரிய பெரிய மால் எல்லாம் போனா இப்படிதான் இருக்கும் டிஃப்யூசர். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் டிஃப்யூசர் வரும். இது வந்து பல்க், இது அது பல்க் சீலிங் அப்புறமா சொல்றோம். ஸோ இது வந்து லீனியர் ஸ்லோட் டிஃப்யூசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து 1 வே இருக்கு, 2 வே இருக்கு, 3 வே இருக்கு. அதெல்லாம் நான் என்னன்றது 1 வே 2 வே 3 வே அப்படின்னா பாருங்க, இதுல வந்து எத்தனை ஓப்பனிங், இது வந்து 1 வே இருக்கு, இது வந்து 2 2 3 இருக்குன்னா
3-way அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து 1 ஸ்லாட், இது வந்து ஒவ்வொரு ஸ்லாட், இந்த நடுவில் வந்து இருக்கிற கேப் பாருங்க, இந்த கேப் தான் ஸ்லாட்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்லாட்னு சொல்லுவாங்க இந்த கேப்பை பாருங்க. இது வந்து 2 ஸ்லாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 2 ஸ்லாட் லீனியர் டிஃப்யூசர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எத்தனை ஸ்லாட்? 1 2 3 4. ஸோ இதுல வந்து 4 ஸ்லாட் இருக்கு. ஸோ இது வந்து 4 ஸ்லாட். ஆனால் 3 ஸ்லாட் வரையும் தான் மேக்ஸிமமா நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம், 3 ஸ்லாட் வரையும். ஸோ 3 ஸ்லாட் அப்படின்னு வரும்போது 3 ஸ்லாட். ஸோ இதை எப்படி சொல்லுவாங்கன்னா 2 ஸ்லாட் 25 mm சொல்லுவாங்க. எதனால 25 mmனா இந்த ஓப்பனிங் இருக்கு பாருங்க, இந்த ஓப்பனிங் இந்த இதோட லெங்த் வந்து 25 mmனா 2 ஸ்லாட் 2 ஸ்லாட், இதோட ஓப்பனிங் லெங்த் எவ்வளோ? 25 mm. ஸோ அப்படி வந்து சொல்லுவாங்க. ஸோ அது வந்து 2 ஸ்லாட் 25 mm டிஃப்யூசர். அதே மாதிரி இதுவே 3 இருந்ததுன்னா 3 ஸ்லாட் 25 mm. இதுலேயே டிஃப்ரென்ஸ் இருக்கு, 16 mm இருக்கு, 20 mm இருக்கு, 3 ஸ்லாட் 20 mm, 2 ஸ்லாட் 20 mm. ஸோ அதே மாதிரி. ஓகே, அடுத்தது ரிட்டர்ன் ஏர் சிஸ்டம். ரிட்டர்ன் ஏர் சிஸ்டம் அப்படின்றது வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த ரிட்டர்ன் ஏர் அப்படின்றது ஒரு சிஸ்டம். அதுக்கு ரிட்டர்ன் டக்ட்னு ஒன்று இருக்கும். ரிட்டர்ன் டக்ட்னா அது நம்ம பில்டிங்குள்ளேயே வந்து கொடுக்கறது தான். ஸோ இது நான் ஆல்ரெடி அந்த செஷன்ல சொல்லிட்டு இருந்தேன், ரிட்டர்ன் ஏர் டக்ட் என்ன அப்படின்னு. ரிட்டர்ன் ஏர், ஸோ ரிட்டர்ன் ஏர் டக்ட் சப்ளை ஏர் டக்ட் மாதிரி உள்ள போன காத்து வந்து வெளியிலேயும் வரணும், அதுதான் ரிட்டர்ன் ஏர் டக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரிட்டர்ன் ஏர் டக்ட்லேயே வந்து நம்ம வந்து காத்து வந்து வெளியில இருக்கணும் அப்படின்ற அந்த ப்ராசஸ்க்கு வந்து யூஸ் பண்ணோம். அதுக்கும் வந்து ரிட்டர்ன் ஸ்கொயர் டிஃப்யூசர் எல்லாமே இருக்கும். ரிட்டர்ன் ஏருக்கு வந்து ரிட்டர்ன் ஸ்கொயர் டிஃப்யூசர், சப்ளை டிஃப்யூஸ் டெர்மினல் மாதிரி ரிட்டர்ன் டெர்மினல் கூட இருக்கும். ஸோ மிஷினுக்குள்ள இந்த காத்து நான் சொன்ன மாதிரி ரிட்டர்ன் வரணுன்றதுக்காக அது வந்து. ஓகே, அடுத்தது. ஸோ இதெல்லாம் வந்து நான் சில்லர் செக்ஷன்ல வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். பாய்லர்னா என்ன, வாட்டர். ஸோ கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஹெச்விஏசி சிஸ்டம். ஸோ ஹெச்விஏசி இதுவரை நம்ம வந்து இப்போ என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, மிக்சட் பிளீனம் என்னன்னு பார்த்தோம், ஏர் ஃபில்டர் பார்த்தோம், சப்ளை ஃபேன் பார்த்தோம், எக்ஸாஸ்ட் பார்த்தோம், அவுட்டோர்னா அதே மாதிரி டக்ட் என்னன்னு பார்த்தோம், டெர்மினல் டிவைஸ் பார்த்தோம், ரிட்டர்ன் ஏர் சிஸ்டம் பார்த்தோம். ஸோ இந்த ஹீட்டிங் அண்ட் கூலிங் காயில்ஸ் கூட ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அது வந்து இன்னொரு வாட்டி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வேண்டாம். ஓகே, இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வரையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், இங்கே வரையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே, அடுத்தது கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஹெச்விஏசி சிஸ்டம்ஸ். இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் ஹெச்விஏசி சிஸ்டமோட ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்னென்ன இது வந்து நம்மளுக்கு தேவை, எதுக்கு வந்து நம்மளுக்கு என்னென்ன இதெல்லாம் தேவை அப்படின்றது பார்த்துக்கோ. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு ஹெச்விஏசி சிஸ்டமுக்கு வந்து அந்த சிஸ்டமுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தேவைன்னா அதை வந்து 4ஆ பிரிச்சிருக்காங்க. பிரைமரி எக்யூப்மெண்ட். பிரைமரி எக்யூப்மெண்ட்னா பேசிக்ஸா இது இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது, அதுதான் பிரைமரி எக்யூப்மெண்ட். பிரைமரி, அதே மாதிரி செகண்டரி. ஸோ பிரைமரி எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட், இந்த பிரைமரி எக்யூப்மெண்ட்ஸை வச்சுட்டு தான் நம்ம வந்து அதை ரன் பண்ண முடியும். ஸோ அதுதான் பிரைமரி எக்யூப்மெண்ட்ஸ். ஸோ பிரைமரி எக்யூப்மெண்ட்ல நம்ம வந்து ஹீட்டிங், ஏன்னா ஹீட்டிங் பண்றதுக்கு அது வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல யூஸ் பண்றது. ஹீட்டிங் பண்ண ஒண்ணுமே இல்லாம ஒண்ணுமே அதே மாதிரி கூலிங், ஹீட்டிங் பண்ணணும்னா ஹீட்டிங் எக்யூப்மெண்ட் தேவை, அதுதானே பேசிக். ஸோ எனக்கு ஹீட்டிங் பண்ணா ஹீட்டிங், அதே மாதிரி கூலிங் பண்ணணும்னா கூலிங் எக்யூப்மெண்ட் தேவை. அதே மாதிரி ஏர் டெலிவரி எக்யூப்மெண்ட், காத்து உள்ள நீ வந்து ஹீட்டிங் பண்ற, ஓகே, நீ வந்து கூலிங்கும் பண்ற, ஓகே, எல்லாமே கரெக்ட். ஆனா நீ ஹீட் பண்ற, நீ கூலிங்கும் பண்ற, ஆனா நீ இந்த ஹீட்டிங் பண்றதும் இந்த கூலிங்கும் பண்றதும் உள்ள வரணும்ல. இந்த ஏர் உள்ள வந்தாதானே நம்மளுக்கு வந்து இந்த ஹீட்டிங் கூலிங் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த காத்து உள்ள வரணும்னா இந்த ஏரை வந்து டெலிவரி பண்ணணும். ஸோ இந்த ஏர் டெலிவரி பண்றதுக்கு அதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் தேவை, அது வந்து ஏர் டெலிவரி எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது ஸ்பேஸ் ரிக்குவயர்மெண்ட்ஸ்.
ஸோ ஸ்பேஸ் ரிக்வயர்மெண்ட்னா என்ன மாதிரி ஸ்பேசஸ் இருக்கு? நம்மளுக்கு வந்து எக்யூப்மெண்ட் ரூம்னா நிறைய வந்து நீங்க வந்து எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ற மாதிரி ரூமா இருக்கும். இல்லாட்டி எக்யூப்மெண்ட் ரூம்ஸ் இல்லாம வேற என்ன ரூமா இருக்கும்? உனக்கு எந்த மாதிரி எக்யூப்மெண்ட் ஸ்பேஸ் ரிக்வயர்மெண்ட் எந்த மாதிரி ஸ்பேஸ் உங்களுக்கு தேவை? எக்யூப்மெண்ட் இந்த ஹீட்டிங் கோயில் இதெல்லாம் இந்த காயில் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை, அதாவது எக்யூப்மெண்ட் ரூம். ஸோ ஹெச்விஏசி ஃபெசிலிட்டிஸ் அது வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ் சில்லரு இல்ல ஏஹெச்யூ இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை. அதே மாதிரி ஃபேன் ரூம், ஸோ எக்ஸாஸ்ட் ஃபேனு இல்ல வந்து ஃபேன் கோயில் யூனிட் வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ரூம் தேவை. அதே மாதிரி ஷாஃப்ட்னா என்ன? ஒரு பில்டிங்ல வந்து ஷாஃப்ட்னா என்ன அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சு. ஸோ இது ஒரு பில்டிங். ஸோ இது ஒரு பில்டிங்னா இது மேல இருந்து நான் டாப் வியூல இருந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அந்த பில்டிங் வந்து சைட்ல வந்து ஒவ்வொரு ஓப்பனிங் கொடுத்துருப்பாங்க. ஆர்கிடெக்சர் இல்ல சிவில் இன்ஜினியர்ஸ் வந்து அந்த பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது ஒவ்வொரு சைட்ல இருந்தும் அந்த பில்டிங்க்கு வந்து ஒவ்வொரு ஓப்பனிங் கொடுப்பாங்க. ஸோ எதுக்கு இந்த மாதிரி ஓப்பனிங்ஸ்? ஸோ எதுக்கு வந்து ஒரு பில்டிங்க்கு வந்து இந்த மாதிரி ஓப்பனிங்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒரு பில்டிங்கோட 4 கார்னர்ல வந்து கொஞ்சம், ஸோ இந்த இடத்துல இருந்து தான் அந்த பில்டிங்க்கு வந்து வெளியில இருந்து சர்வீசஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இங்க வந்து ஒரு மெஷின் வந்து பெரிய ஒரு ஏஹெச்யூ நான் வந்து இந்த இடத்துல நான் வந்து வைக்கிறேன். ஓகே, நான் பெரிய ஒரு ஏஹெச்யூ இந்த இடத்துல நான் வைக்கும்போது நான் என்ன பண்ணணும், நான் அந்த ஏஹெச்யூ வந்து கீழே வந்து எடுத்துன்னு வரணும் அப்படின்னா நான் வந்து டக்ட் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த டக்ட் யூஸ் பண்ணி நான் வந்து எங்க இருந்து எடுத்துன்னு வர்றது? இந்த மாதிரி ஷாஃப்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஷாஃப்ட் வந்து பில்டிங்க்கு மேல இருந்து டைரக்டா கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு வரையும் போகும். ஸோ ஒவ்வொரு லிஃப்ட் எல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து ஷாஃப்ட் மாதிரி ஒன்று இது பண்ணிட்டு தான் அதுக்குள்ளதான் இந்த மாதிரி பில்டிங்க்கு ஒரு ஷாஃப்ட் கிரியேட் பண்ணிட்டு அந்த ஷாஃப்ட்டுக்குள்ளதான் லிஃப்ட் வைப்போம். அதே மாதிரி இந்த சர்வீசஸ் எல்லாம் நீங்க மேல இருந்து பில்டிங்குள்ள எடுத்துன்னு போனோம்னா ஷாஃப்ட் தேவை. ஸோ இந்த ஷாஃப்ட்டுக்கு பேரு வெர்டிக்கல் ஷாஃப்ட். கீழ இருந்து மேல இது வந்து டாப் வியூ. இது வந்து நான் ரைட் சைடு வியூவா காட்டுறேன். ஸோ இது ஒரு பில்டிங் அப்படின்னும் போது இந்த ஷாஃப்ட் வந்து இந்த ஓப்பனிங் இங்க இருந்து இங்க இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஃப்ளோர் இது வந்து நிறைய ஃப்ளோர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அது வந்து ஷாஃப்ட் என்ன, இது வந்து வெர்டிக்கல் ஷாஃப்ட்ன்றது வந்து நான் காட்டுறேன். ஸோ வெர்டிக்கல் ஷாஃப்ட்னும் போது ஸோ பாருங்க, இங்க இருந்து ஷாஃப்ட் ஆரம்பிச்சு இங்க இருந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் வந்து இந்த ஷாஃப்ட் வந்து நீங்க வந்து இந்த ஷாஃப்ட்ல இருந்து, ஸோ வந்து நான் அந்த மெஷின் இங்க மேல வைக்கிறேன். நான் இந்த ஃப்ளோர் இது பண்ணா டக்ட் யூஸ் பண்ணிட்டு இங்க வந்து டக் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஷாஃப்ட் யூஸ் பண்ணிட்டு இங்க, அதே மாதிரி ஒவ்வொரு ஃப்ளோரும் வந்து நான் என்ன பண்ணலாம், ஹீட்டிங் இல்லைன்னா கூலிங் வந்து ஒவ்வொரு ஃப்ளோருமே நான் வந்து டக்டிங் பண்ணி ஹீட்டிங் இல்லை கூலிங் வந்து பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் வெர்டிக்கல் ஷாஃப்ட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹாரிசாண்டல் ஷாஃப்ட் இருக்கு. ஹாரிசாண்டல் ஷாஃப்ட்னா ஒண்ணுமே இல்லை, இந்த ஷாஃப்ட் வந்து வெர்டிக்கலா இப்படி நிக்குது அப்படின்னா ஹாரிசாண்டல் ஷாஃப்ட் எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும். ஸோ அது வந்து மோஸ்ட்லி வயரிங் அந்த மாதிரி ஒர்க்ஸுக்கு தான் யூஸ் பண்ணணும். ஸோ மெக்கானிக்கலை பொறுத்த வரையும் வெர்டிக்கல் ஷாஃப்ட் தான் நம்மளுக்கு வந்து 90% இல்லை 90% ஆஃப் த டைம் வந்து நம்மளுக்கு வெர்டிக்கல் ஷாஃப்ட் தான் தேவைப்படும். அதே மாதிரி லிஃப்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்றது ஒரு ஷாஃப்ட் தான், அது வந்து பெரிய ஷாஃப்ட். இப்போ உங்களுக்கு ஒரு பில்டிங்ல லிஃப்ட் எங்க வேணும் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ஓகே, இந்த பில்டிங்ல வந்து உங்களுக்கு வந்து லிஃப்ட் தேவை. இந்த பில்டிங்ல உங்களுக்கு லிஃப்ட் தேவை அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஷாஃப்ட் வந்து சென்டர்ல கிரியேட் பண்ணிக்கணும். ஸோ அந்த ஷாஃப்ட் வந்து மேல இருந்து கீழே வரையும் ஓப்பன்ல தான் இருக்கும். ஸோ இது வந்து இந்த சைடு, ஸோ அந்த லிஃப்ட் எப்படி கிரியேட் பண்ணுவாங்க, ஒன்று இந்த சைட்ல கிரியேட் பண்ணுவோம். எனக்கு வந்து சைட்ல போதும் அப்படின்னா, இல்லை இந்த சைட்ல வேணா இல்லை எனக்கு வந்து சென்டர்ல தான் வேணும் அப்படின்னா நீங்க வந்து மேல இருந்து சென்டர் வரையும் ஒண்ணுமே கட்ட மாட்டாங்க, அப்படியே காலியாக விட்டுருவோம். ஸோ இதுக்குள்ள லிஃப்ட் இருக்கும். ஸோ இந்த லிஃப்ட் வந்து இந்த ஷாஃப்ட்ல வந்து மூவ்மெண்ட் அப் அண்ட் டவுன் மூவ்மெண்ட் வந்து இந்த லிஃப்ட் வந்து மூவ் ஆகும். ஸோ இங்க இருந்து லைன் யூஸ் பண்ணி இந்த இது வந்து இப்படி கீழே வரும், இப்படி கீழே வரும். ஸோ எந்த ஃப்ளோர்ல வந்து உங்களுக்கு வந்து போகணுமோ அந்த ஃப்ளோர்ல வந்து லிஃப்ட் வந்து கரெக்டா ஸ்டாப் ஆயிட்டு, ஸோ இந்த ஃப்ளோர்ல போகணும் இங்க இப்படி போகலாம், அப்படி அந்த சைடு இறங்கி இப்படி போகலாம். ஸோ இப்படிதான் வந்து ஒரு ஷாஃப்ட் வந்து யூஸ் ஆகும். ஸோ ஷாஃப்ட்ன்றது லிஃப்ட்டுக்கு மட்டும் தேவையில்லை, எல்லாத்துக்குமே நீங்க என்னென்ன ப்ராசஸ் வந்து ஒரு பில்டிங்ல யூஸ் பண்றீங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே என்ன தேவை, ஷாஃப்ட் தேவை. ஸோ ஷாஃப்ட் இல்லாம நீங்க வந்து ஒரு பில்டிங்கை வந்து
கன்ஸ்ட்ரக்ட் பண்ணவே முடியாது. எலக்ட்ரிக்கலுக்கு தேவை, பிளம்பிங்க்கு தேவை, ஃபயர் ஃபைட்டிங் தேவை, ஹெச்விஏசிக்கு தேவை. ஸோ இது எல்லாமே வந்து ஷாஃப்ட் வச்சுட்டு தான், ஷாஃப்ட் இருந்தால் தான் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். தான் வெர்டிக்கல் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்யூப்மெண்ட் ஆக்சஸ். ஸோ நீங்கள் வந்து எக்யூப்மெண்ட்லாம் சப்போஸ் திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு 2-3 எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து பில்டிங்ஸில் வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஸோ எக்ஸ்ட்ராவா 2-3 எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு பில்டிங்ல வந்து ஒரு ஏர் டெர்மினல் டேமேஜ் ஆச்சு. ஸோ 2-3 ஏர் டெர்மினல் எக்ஸ்ட்ராவா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் வந்து ஈஸியா வந்து ஆக்சஸ் பண்ணிக்கணும். HVAC அதே மாதிரி ஏர் டிஸ்ட்ரிபியூஷன். ஃபர்ஸ்ட் பிரைமரி பேசிக்ஸா உங்களுக்கு என்னென்ன தேவை, அதே மாதிரி ஸ்பேஸ். HVAC பண்ணணும்னா உங்களுக்கு என்னென்ன ரூம்ஸ் தேவை, எக்யூப்மெண்ட் ரூம் தேவை, HVAC ஃபெசிலிட்டிஸ் தேவை, ஃபேன்ஸ் யூஸ் பண்றது, அப்புறம் ஷாஃப்ட் தேவை, அதுக்கப்புறம் எக்யூப்மெண்ட் ஆக்சஸ் தேவை. அதே மாதிரி ஏர் டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ ஏர் டிஸ்ட்ரிபியூஷன்னா ஏர் எங்க இருந்து ஒரு பில்டிங்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க. ஸோ அதே தான் நான் சொன்ன மாதிரி இது எஸ்யூ வந்து இது வந்து ஃபால் சீலிங்கு, இது வந்து ரூமு. ஏர் டெர்மினல் வழி தான் ஏரை வந்து நீங்க வந்து பில்டிங்குள்ள வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க. இதை வந்து ஏர் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த வழியா வந்து ஏர் வந்து வெளியில வரும். ஓகே, டெர்மினல் யூனிட்ஸ். அடுத்தது டக்ட் ஒர்க். ஸோ இந்த ஏரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம்னா டெர்மினல் யூனிட் மட்டும் பத்தாது. இங்க இருந்து டக்ட் வந்து இது எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ டக்ட் ஒர்க்கு தேவை. ஓகே, அடுத்தது பைப்பிங் எதுக்கு தேவை? சப்போஸ் நீங்க யூஸ் பண்ற பில்டிங்ல வந்து நீங்க யூஸ் பண்ற எஃப்சியூல வந்து சில்டு வாட்டர் தான் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து பைப் கனெக்ஷன் தேவை. ஸோ பைப்பிங் வந்து பைப்பும் வந்து வரணும். ஸோ பைப் வரும்போது சில்டு வாட்டர் இன்லெட் வந்து வரும். சில்டு வாட்டர் இன்லெட், அதே மாதிரி சில்டு வாட்டர் அவுட்லெட் எஃப்சியூக்கு. ஸோ அதுக்கு வந்து பைப்பிங் வேணும். ஸோ பைப்பிங் சர்க்கியூட் இருக்கும். பைப்ல இருந்து கனெக்ஷன் வந்து என்னென்ன கனெக்ஷன்ஸ் இருக்கும், பைப்பிங்ல இருந்து நீங்க வந்து மோட்டார் தேவை. சில்டு வாட்டர்னா உங்களுக்கு வந்து சப்ளைக்கு வந்து மோட்டார் தேவை, ரிட்டர்ன் மோட்டார் தேவை, அதே மாதிரி ரிட்டர்ன் பண்ற சக்ஷன் மோட்டார் தேவை, அதே மாதிரி சப்ளை மோட்டார், பிரைமரி மோட்டார், செகண்டரி மோட்டார். ஸோ நிறைய டைப் ஆஃப் மோட்டார்ஸ்லாம் வந்து நீங்க வந்து சில்டு வாட்டர் படிக்கும்போது அதை நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு வந்து என்னென்ன தேவைப்படுது. ஸோ சில்டு வாட்டர். அதே மாதிரி சிஸ்டம் பைப்பிங்னா அதான் சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஏஹெச்யூ அதுக்கெல்லாம் வந்து நார்மலாகவே கொஞ்சம் வாட்டர் வந்து தேவைப்படும். ஏஹெச்யூ இல்லை, சாரி, கூலிங் டவர்ஸுக்கெல்லாம் வந்து வாட்டர் தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் கூலிங் டவரோட ஒர்க்கிங் வரும்போது நான் சொல்றேன். அடுத்த செஷன்ல நான் கூலிங் டவரோட ஒர்க்கிங் வந்து சொல்றேன் என்னன்றது. அதே மாதிரி டெலிவரி பைப்பிங்ன்றது வந்து சில்டு வாட்டர் அந்த மாதிரி பைப்பிங் தான் வந்து டெலிவரி பைப்பிங் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன அப்படின்றது வந்து ஒரு ஹெச்விஏசியோட சிஸ்டம் ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்றது வந்து கொஞ்சம் ஐடியா புரிஞ்சிருக்கும். ஸோ பிரைமரி எக்யூப்மெண்ட் இருக்கும். ஹெச்விஏசி பேசிக்காக பிரைமரி எக்யூப்மெண்ட்ல என்னென்ன இருக்கும்? ஹீட்டிங் எக்யூப்மெண்ட் இருக்கும், கூலிங் எக்யூப்மெண்ட் இருக்கும், ஏர் டெலிவரி எக்யூப்மெண்ட் இருக்கும். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து பேசிக். இது இல்லாமல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால இதை பிரைமரி எக்யூப்மெண்ட். ஸோ இந்த பிரைமரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வைக்கணும்னா உங்களுக்கு அடுத்தது என்ன தேவை? ஸ்பேஸ் தேவை. ஒரு இடம் இருந்தால் தான் நீங்கள் வைக்க முடியும். அதுக்கு வந்து இந்த எக்யூப்மெண்ட்லாம் வைக்கிறதுக்கு எக்யூப்மெண்ட் ரூம். இந்த ஹெச்விஏசி ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய தேவை. உங்களுக்கு வந்து சர்க்கியூட்ல நீங்க மாற்றணும் அதெல்லாம். அதே மாதிரி ஃபேன் ரூம், எக்ஸாஸ்ட் ரூம் அந்த மாதிரி தேவை. அதே மாதிரி ஷாஃப்ட், இதெல்லாம் நீங்க பில்டிங்ல வந்து எடுத்துட்டு போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வெர்டிக்கல் ஷாஃப்ட் தேவை. ஸோ நான் சொன்ன மாதிரி ஹரிசாண்டல் ஷாஃப்ட் இருக்கு, அது வந்து நம்மளுக்கு 90% டைம்ஸ் யூஸ் ஆகுது. அதே மாதிரி எக்யூப்மெண்ட் ஆக்சஸ், நம்மளுக்கு வந்து எக்யூப்மெண்ட்லாம் ஆக்சஸ். ஸோ அதே மாதிரி எக்யூப்மெண்ட் ஆக்சஸ்ல இன்னொன்று கூட நான் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எஃப்சியை வந்து ஃபால் சீலிங்க்கு உள்ள வந்து வச்சிருப்போம். ஓகே, இங்க வந்து எஃப்சியூ நான் வந்து வச்சிருக்கேன். ஸோ எஃப்சி வந்து எப்படி நான் வந்து இங்க வைப்பேன் அதெல்லாம் நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு வந்து எஃப்சியூ நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபால்ஸில திடீர்னு அப்படியே கிராவிட்டியில நிக்குமா அப்படின்னு கிடையாது. இந்த எஃப்சியூ வந்து மேல வந்து நம்ம வந்து ஸோ அதெல்லாம் நான் அடுத்த செஷன்ல சொல்றேன். எஃப்சியூஸ் எல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம பிளேஸ் பண்ணோம் அப்படி. ஸோ இந்த எஃப்சியூஸ் பிளேஸ் பண்றதுக்கு எக்யூப்மெண்ட் வந்து ஆக்சஸ் பண்ணணும். அதே மாதிரி ஏர் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், டெர்மினல் யூனிட்ஸ், இதுல வர டெர்மினல் யூனிட். ஸோ டக்ட் ஒர்க், இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன். அதே மாதிரி பைப்பிங்ல, ஸோ இது எல்லாமே பைப்பிங்ல வந்து சில்டு வாட்டர் பைப்பிங், இந்த பைப்பிங் வந்து எப்படி போகணும் அப்படின்றது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெச்விஏசி சிஸ்டமோட ரிக்குவயர்மெண்ட்ஸ். இது எல்லாமே நம்மளுக்கு தேவை. இதெல்லாம் தேவை இருந்தால் மட்டும்தான் உங்களால என்ன பண்ணலாம், ஒரு ஹெச்விஏசி சிஸ்டமை வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியும். இதெல்லாம் பண்ணல அப்படின்னா ஒரு ஹெச்விஏசி சிஸ்டம் உங்களால பண்ண முடியாது.
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து HVAC சிஸ்டம்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றது வந்து HVAC சிஸ்டமோட ரிக்குவயர்மெண்ட் எதெல்லாம் தேவை அப்படின்றது கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்த செஷன் இதுதான் வந்து HVACோட அசசரிஸ் கூட புரிஞ்சிருக்கும். ப்ளீனம்னா என்னது, அதே மாதிரி டக்டிங் ப்ளீனம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். ப்ளீனம்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ப்ளீனம்லாம் என்னன்றது வந்து நம்ம வந்து படிக்கும்போது நம்ம ப்ராஜெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருக்குன்னா அப்படின்னா கேட்கலாம். எதனா வேற எதனா பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து சொல்லலாம்.